புது வண்டி இருக்க மாரி எப்படி இருக்கோ அதுமாரி இருந்துச்சு. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. என் பேர் பிரகாஷ். நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். நான் இன்னோவா கார் வச்சுருக்கேன். சில்வர் கலர் டைப் 1 டைப் 2 வச்சுருந்தேன். அதை டைப் 4 மாற்றுறதுக்கு நான் திருப்பூருக்கு MGS டயர்ஸ் அண்ட் டெக்கர்ஸ்க்கு பார்த்துருந்தேன் யூடியூப் சேனலில். மாற்ற எடுத்து வந்திருக்கேன். அவங்க இதுமாரி மாற்றி கொடுத்துருக்காங்க. 10 டேஸில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் நல்லபடியாக கொடுத்துருக்காங்க. வண்டி நல்லா பக்காவாக இருக்குது. நல்லா பளிச்சுன்னு எல்லாம் ஒரு அப்படியே நம்ம ஃபேஸ் பார்த்தா கொஞ்சம் தெரியுற மாரி கூட இருக்குது. நல்லாயிருக்கு. குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. அது பிடிச்சிருக்கு. ப்ளஸ் மாடிஃபை பண்ண வந்து எல்லா மெட்டீரியலுமே நல்லா பளிச்சுன்னு இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஹலோ ஆல், வெல்கம் டு MGS Automotive. MGS Automotive எங்களோட இண்டஸ்ட்ரி திருப்பூரில் 9 வருஷமாக 3 பிரான்ச்சஸோட டயர்ஸ், அக்சசரிஸ், டீட்டெயிலிங், பாடி ஷாப், மாடிஃபிகேஷன், பைக் அக்சசரிஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் இந்த மாதிரி மல்டிபிள் டிவிஷன்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம 130+ வெஹிக்கிள்ஸ் வந்து நம்ம மாடிஃபை பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து 60,000 கார்ஸ்க்கு மேலே நம்ம அதர் ரிலேட்டட் ஒர்க்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். எங்களோட கீ ஸ்பெஷாலிட்டியே கஸ்டமர் ரெக்யர்மெண்ட் என்னன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறது, ப்ளஸ் ஆன் டைம் டெலிவரி. ஸோ இந்த வெஹிக்கிள் நெக்ஸ்ட் வந்து அவங்க பல வருஷத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி காஸ்மெட்டிக் ரிலேட்டட் அண்ட் மெக்கானிக்கல் மைனராக வந்து என்னென்னலாம் ஃபிக்ஸ் பண்ணணுமோ எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஸோ வியூவர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னோவா டைப் 4 கன்வர்ஷன் 2,62,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இப்போ நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். அண்ட் இந்த ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒர்க்காக வண்டியில் இருக்கக்கூடிய டென்ஸ் இது எல்லாமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரிமூவ் பண்ணணும் அண்ட் ரெடி பண்ணணும். அண்ட் வெல்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து மிக் வெல்டிங், ஆர்க் வெல்டிங், கேஸ் வெல்டிங் இந்த மாதிரி எல்லா டைப்ஸ் ஆஃப் வெல்டிங்ஸுமே வந்து ப்ராப்பராக வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ பிளேட் கட் பண்ணி வச்சு உங்களுக்கு ஃபேப்ரிகேட் பண்ணக்கூடிய அந்த மாதிரியான போர்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணுறோம். ஸோ இந்த வெஹிக்கிளில் வந்து டென்ட் ரிமூவல் ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ஸ்பெஷலைஸ்டு டூல்ஸ் யூஸ் பண்ணி ப்ராப்பராக ஒர்க் பண்ணுவோம். அண்ட் ஒன்ஸ் உங்களுக்கு வந்து பேனல் லெவலிங் இதெல்லாமே பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பேஸ்டிங் ஒர்க்ஸ் அண்ட் வந்து அந்த பேஸ்டிங் ஒர்க்ஸ்க்கு அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த பேனல்ஸ் எல்லாமே ஸ்மூத்தனிங் ஒர்க்ஸ்க்காக நம்ம ப்ராப்பரான வந்து உங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் எக்யூப்மெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பரான எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்களோட பாடி சர்ஃபேஸஸ் ரொம்பவே ஸ்மூத்தாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ரஸ்ட்டு இல்லை ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் அதெல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு நீட்டாக இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நம்ம ஃபுல் வெஹிக்கிள் வந்து நீட்டாக இன்டீரியரில் ஃப்ளோர் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிடுவோம் நம்ம. அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது நல்ல லைஃப் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் ஃபுட்டேஜ். ஸோ MGSல வந்து மெக்கானிக்கல் ரிலேட்டட் ஒர்க்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக பண்ணுறோம். அண்ட் AC ரிலேட்டட் ஒர்க்ஸும் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து நம்ம MGS Automotiveல நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். ஸோ AC பொறுத்த வரைக்கும் நம்ம 3 லெவல் ஆஃப் செக்ஸ் வந்து உங்களுக்கு AC பொறுத்த வரைக்கும் இருக்குது. கம்ப்ரஸர் யூனிட், வால்வ் யூனிட் அண்ட் ஃப்ரண்டேஜ் யூனிட் இது எல்லாமே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அண்டர் பாடியில் ஆன்டி ரஸ்ட் ரப்பர் கோட்காக ஃபஸ்ட்டு வந்து அண்டர் பாடி நீட்டாக வாஷ் பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒன்ஸ் இந்த வாஷிங் ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அண்டர் பாடி ஆன்டி ரஸ்ட் ரப்பர் கோட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு ஃபுல் வெஹிக்கிள் வந்து நம்ம ஒர்க் பண்ணிடுவோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஃபினிஷ்டு ஒர்க். ஸோ இந்த மாதிரி நீட்டாக வந்து ஃபுல் வெஹிக்கிள் அண்டர் பாடி வந்து நீட்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணிடுவோம். அண்ட் அடுத்தது ஹப் அண்ட் கேலிப்பர். ஸோ 200 டிகிரியில் வந்து ஹீட் ஆகக்கூடிய ஹப் அண்ட் கேலிப்பர் அலாய் வீலோ இல்லை ட்ரம் டிஸ்கோ போட்டிருந்தீங்கன்னா வெஹிக்கிள் ரன் ஆகும்போது நல்லா ஹீட் ஜென்ரேட் ஆகும். அப்போ இந்த ஹப் அண்ட் கேலிப்பர் யூஸ்வலாகவே ரஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அது எல்லாமே ஸ்க்ராப் அவுட் பண்ணிவிட்டு நம்ம அதை நீட்டாகவே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிடுவோம். அடுத்தது வந்து வெஹிக்கிள் வந்து ப்ரீ பெயிண்டிங் ஸ்டேஜ் வந்து நடக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி த்ரூ அவுட் த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் மைனர் ஸ்பாட்ஸ் இருக்கும் அந்த டென்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு நீட்டாக வந்து ரெடி பண்ணுவோம். அண்ட் பெயிண்டிங் ஸ்டேஜ்க்கு வந்து ரெடி பண்ணுவோம். அண்ட் இது பார்த்திங்கன்னா நம்மளோட பெயிண்ட் ட்ராக்.
ட்ராக். ஸோ திஸ் இஸ் த பிக்கெஸ்ட் பெயிண்ட் ட்ராக் நம்மக்கிட்ட இருக்கிறது. ஸோ நாட் ஓன்லி இன்னோவா, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஷேட்ஸுமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ ரேக் வந்து ரன் ஆகிட்டு இருக்கிறது நீங்கள் பார்க்குறீங்க. அண்ட் பெயிண்ட் மிக்சிங் வந்து உங்களுக்கு அடுத்தது வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ன கலர்ஸ் உங்களுக்கு வேணும்னாலுமே நம்ம இன்னோஸ் பெயிண்ட் மிக்சிங் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்பராக வந்து எக்யூப்மெண்ட்ஸ் உங்களுக்கு அண்ட் பெயிண்ட் மிக்சிங் இருக்கும்போது உங்களுக்கான ஷேட்ஸ் வந்து ஃபேபுலஸாக வந்து கிடைக்கும். ஸோ அது பார்ட் ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஃபுல் வெஹிக்கிள் ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஃபினிஷிங்கில் பெயிண்ட் மிக்சிங் ரேஷியோஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்ம பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பெயிண்ட் மிக்சிங். ஸோ எம்ஜிஎஸில் வந்து முன்னாடி உங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லா வெஹிக்கிளுமே 10 வருஷம் லைஃப் வரக்கூடிய பெயிண்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த பெயிண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இன்னோவா புது வெஹிக்கிளோட வரக்கூடிய அந்த ஒரு கிரேடு தான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா டூபாண்ட்டில் இருக்கிறதுலே ஹையஸ்ட் கிரேட் குரோமேக்ஸ். ஸோ இதுதான் வந்து டொயோட்டாவில் வந்து உங்களுக்கு வந்து நியூ வெஹிக்கிளோட வரக்கூடியது. ஸோ சேம் பெயிண்ட்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம் நம்ம. ஸோ நம்மளோட பெயிண்ட் பூத் பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஆஃப் த பிக்கெஸ்ட் பெயிண்ட் பூத். ஸோ எஸ்யூவிக்காகவே நம்ம கஸ்டம் பில்ட் பண்ணி வாங்கின பெயிண்ட் பூத். ஸோ இந்த பெயிண்ட் பூத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்னோவாவோ இல்லை ஒரு எஸ்யூவியோ வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். சைடில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டாப்பில் எல்லாமே நல்ல கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு ஒர்க் பண்ணுறது இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்ஃபர்டபுளான பெயிண்ட் பூத் இருந்தது அப்படின்னா தான் ஸோ சைட்லலாம் குமிஞ்சு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து பெயிண்டர்ஸ்க்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அண்ட் உங்களுக்கான குவாலிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுற பெயிண்ட் கன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டெவில் பஸ், அனஸ்தைவாட்டா இந்த மாதிரி ப்ரீமியம் யூரோப்பியன் பிராண்ட் பெயிண்ட் கன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரியான பெயிண்ட் கன்ஸ் யூஸ் பண்ணுறதோட மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு பெயிண்ட் ட்ராப்பை வந்து எவ்வளோவா ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குது, அது என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணணும். ஸோ ஐலிங்கில் வந்து பெயிண்டிங் ரிலேட்டட்கான வீடியோஸ் நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ செக் பண்ணுங்கள். ஸோ எங்களோட பெயிண்ட் பூத் பார்த்தினா ரொம்ப இன்டெப்த் டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஏன் இந்த மாதிரியான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெயிண்டிங்க்கு வந்து தேவை அப்படின்றது அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெயிண்டோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் பெயிண்டிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம வந்து பெயிண்டிங் ஒர்க் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு வந்து நம்ம பெயிண்ட் பண்ண போகிறது பிரில்லியன்ட் சில்வர். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கம்ப்ளீட் வெஹிக்கிள் வந்து நம்ம பிரில்லியன்ட் சில்வர் ஒர்க் பண்ணிவிட்டு அண்ட் ஒன்ஸ் பெயிண்டிங் ப்ராசஸ் எல்லாமே வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட்டாக பேக் பண்ணுவோம். இந்த பேக்கிங் ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பாடியில் வந்து நல்லா ஒட்டணும். ஸோ அப்போ அந்த மெட்டலில் வந்து ஒட்டுறதுக்கு வந்து இந்த பேக்கிங் ஹீட் பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு அந்த நேச்சர் வந்து உங்களுக்கு கரோட் ஆகிறது இல்லை வந்து பெயிண்ட் பொறி பொறியாக வருது, இந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே நாளடைவில் இல்லாமல் நல்ல ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு பெயிண்ட் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இதுக்கான ப்ராப்பர் செட்டப்புமே நம்மக்கிட்ட வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ எம்ஜிஎஸில் ஒர்க் பண்ணுற எல்லா வெஹிக்கிள்ஸுமே இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அண்டர்கோ ஆகும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் பெயிண்டிங் ப்ராசஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாண்டிங் பண்ணுவோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ண வெஹிக்கிள் மேலே நம்ம மிஷின்ஸ் யூஸ் பண்ணி இந்த ப்ராசஸ் சாண்டிங் ப்ராசஸ் பண்ணுறோம். ஸோ இது பண்ணும்போது மேலே இருக்கக்கூடிய ஒரு தின் மைக்ரான்ஸ் ஆஃப் லேயர்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடும். ஸோ அண்ட் இந்த ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம பாலிஷிங் பண்ணணும். ஸோ இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி எக்ஸ்பென்சிவ் அஸ் வெல் அஸ் வந்து ஒரு ரொம்ப மைன்யூட்டாக வந்து எக்ஸ்பர்டைஸ் மட்டும்தான் இந்த மிஷின் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் அந்த மாதிரி இந்த மிஷின்ஸ் எதுவுமே ஹேண்டில் பண்ண முடியாது. இந்த மிஷினோட டீட்டெயில்டு ஒர்க் என்ன அப்படின்னா ஒரு பர்டிகுலர் மைக்ரான்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். என்ன ஹார்ட் ப்ரெஸ் பண்ணாலும் பெயிண்ட் எடுக்கவே எடுக்காது. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கல் ஸ்பெஷாலிட்டி இருக்கக்கூடிய இந்த மாதிரியான மிஷின்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு மேல் லேயரை வந்து ஈவனாக வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ த்ரூ அவுட் த வெஹிக்கிளில் வந்து உங்களுக்கு வந்து கார்னரிங்ஸ்லேருந்து எல்லாமே வந்து சர்ஃபேஸஸை வந்து ஈவனாக ஸ்மூத்தன் பண்ணணும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து ஈவனாக வந்து உங்களுக்கு அப்ளை ஆகும். ஸோ இதே கையில் ஷீட் போட்டு தேய்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நல்லா ஹார்டாக ப்ரெஸ் பண்ணுவாங்க அண்ட் போக போக லைட்டராக ப்ரெஸ் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல தேய்ப்பாங்க, இன்னொரு இடத்துல மறந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மிஷின்ஸ் யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு இஷ்யூஸுமே எல்லாம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலிஷிங். ஸோ பாலிஷிங் பொறுத்த வரைக்கும் 5 ஸ்டெப் பெயிண்ட் ப்ராசஸ். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இன் ஜென்ரலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், நான் ஒரு பாலிஷிங் அப்படின்றப்ப அந்த மெட்டீரியல் வந்து நல்லா சர்ப்ளஸாக யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு ஹாஃப் த பானட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது. ஸோ மெட்டீரியல் சர்ப்ளஸாக யூஸ் பண்ணணும் அண்ட் ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணணும். அண்ட் வந்து இதுக்கான ஒர்க்மேன்ஷிப் வந்து ரொம்பவே மெயின். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரியான மிஷினரிஸ் யூஸ் பண்ணி ஸோ நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் பாலிஷிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் இந்த மாதிரி வந்து 4 லேயர் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக த்ரூ அவுட் த வெஹிக்கிள்க்கு வந்து ஒர்க் பண்ணுவாங்க உங்களுக்கு அண்ட் டிஃப்ரெண்ட் பேட்ச் யூஸ் பண்ணி. அண்ட் ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து ஃபினிஷ்டு பார்ட்ஸ் எல்லாமே ஃபிட்மெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபினிஷ்டு வெஹிக்கிள் எப்படி வரப்போகுதுன்றதை அடுத்தது நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்மளோட எம்ஜிஎஸில் வந்து க்ரோம் ஐட்டம்ஸ் வந்து ஃபேபுலஸாக உங்களுக்கு வந்து எல்லா வெஹிக்கிள்க்குமே வந்து இருக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா க்ரோமோட அந்த கிளிட்டரிங் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ எந்த அளவுக்கு வந்து நல்ல எலகெண்ட்டாக வெஹிக்கிள் ஃபினிஷ் ஆகிருக்குன்ட்டு. ஸோ பிரில்லியன்ட் சில்வர் இன்னோவா. ஸோ வெஹிக்கிள் வந்து ரொம்ப ஸ்டன்னிங்காக வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு க்ளாசினஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இப்போ கேமரா வந்து ஒரு 20 அடி தள்ளி இருக்கும். ஸோ நீங்கள் பெயிண்ட் ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பாடியில் பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு ஹை குவாலிட்டி ஒர்க் தான் இந்த வெஹிக்கிளில் பண்ணியிருக்கோம். அந்த கிளிட்டரிங் எஃபெக்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ ஆல்மோஸ்ட் 30 ஃபீட் தள்ளி தான் கேமரா இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்க்கலாம், 30 ஃபீட் தள்ளி தான் கேமரா இருக்குது. பட் உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன்ஸுமே நீங்கள் கவனிக்கலாம். கஸ்டமர் வந்து ரொம்ப எலகெண்ட்டாக வந்து வெஹிக்கிள் ரெடி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த யூஸ்வலாக இன்னோவா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புது கார் 35-40 லட்ச ரூபா வந்துடும். ஸோ உங்ககிட்ட ஒரு பழைய இன்னோவா இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டைப் 4 கன்வர்ஷன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் 35 லேக் வரைக்குமே நீங்கள் மிச்சப்படுத்தலாம். புது வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய டவுன் பேமெண்ட்டில் ஒரு சின்ன அமௌண்ட் தான் செலவு பண்ண போகிறீங்க ஒரு வெஹிக்கிள் கன்வர்ஷன் பண்ணுறதுக்கு. இல்லை உங்ககிட்ட இன்னோவா இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒரு இன்னோவா பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கனாலும் நீங்கள் ஒரு 30 லேக்ஸ் வரைக்குமே நீங்கள் தாராளமாக சேவ் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரியர் வியூ. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் ரியர் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து டைப் 4 வந்து ஆக்சுவலாக எப்படி இருக்கும் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பெயிண்ட் ரிஃப்ளெக்ஷன். ஸோ ஒரு 4:30 அந்த டைம் தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். ஸோ வீடியோ. ஸோ பெயிண்ட் வந்து அந்த சன்னோட ரேஸ்க்கு வந்து பெயிண்ட் வந்து நல்ல ரிஃப்ளெக்ஷன் வந்து கொடுக்குது. அண்ட் இது வந்து சைட் வியூ. ஸோ ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளில் வந்து ஹெட்லைட்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோம். எல்இடிஸ் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எல்இடியோட நைட் வியூ. ஸோ லோ பீம் வந்து ஒரு சர்டன் ஆங்கிளுக்கு இருக்கும், செட் பண்ணியிருப்போம். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி ஹை பீம் வந்து ஃபுல் பவரில் உங்களுக்கு இருக்கும். அஃப்கோர்ஸ் ஆப்போசிட்டில் வெஹிக்கிள் வருது அப்படின்னா ஹை பீம்லேருந்து லோ பீம் இறக்குங்க. உங்களுக்கு டிரைவிங்க்கு வந்து எந்த ஒரு இஷ்யூஸுமே இருக்கக்கூடாது. இட்ஸ் டிரைவிங் எட்டிக்வேட் தான். நீங்கள் எல்லோ பல்ப் இருந்தாலும் சரி, ஒயிட் இருந்தாலும் சரி, ஆப்போசிட்டில் வரவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் போகுது. ஸோ நீங்கள் ஹைலேருந்து லோ பீம் வந்து நீங்கள் யூஸ்வலாகவே இறக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம இன்னோவாவில் வந்து உங்களுக்கு வந்து நாட் ஓன்லி இன்னோவா, எந்த ஒரு வெஹிக்கிளாக இருந்தாலும் பானட்டில் வந்து உங்களுக்கு ஹீட் இன்சுலேஷனுக்காக வந்து நம்ம இந்த டேம்பிங் ஒர்க் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மேலே பானட்குள்ளே வந்து உங்களுக்கு ஹீட் எதுவுமே வந்து உங்களுக்கு செக்ரிகேட் ஆகாது. அண்ட் அட் த சேம் டைம் வந்து இன்ஜினோட நாய்ஸுமே இது வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ ரியரில் டெயில் லைட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து டைப் 4 ஆன டெயில் லைட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அண்ட் அதுக்கு க்ரோம்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வெஹிக்கிள் ஆன்டி கிளர் சன்ஃப்ளேம் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டுக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ ஆன்டி கிளர் சன்ஃப்ளேமோட மெயின் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா 2 விஷயம். ஒன்று வந்து உங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஹை பீம் போட்டு நைட்டு வெஹிக்கிள் வரும்போது அந்த லைட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு நைட் டிரைவிங் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் செக் பண்ணலாம். ஸோ ஆன்டி கிளர் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணுது. அண்ட் டுவர்ட்ஸ் த சைட் டிவைடர்ஸ் எல்லாமே நீங்கள் 10 அடி அந்த 5 அடி இடம் எல்லாமே வந்து நல்லா நீங்கள் வந்து ஈஸியாக பார்க்கலாம். ஸோ இந்த ஆன்டி கிளர் ஃபிலிம் இல்லாத வண்டியில் பார்க்குறது ரொம்பவே கஷ்டம். அண்ட் ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு வழியாக இறங்குற ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும் உங்களுக்கு டோட்டலாக. அண்ட் சைட் அண்ட் ரியருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சன் கண்ட்ரோல் ஃபிலிம்ஸ் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ இந்த ஃபிலிம் வந்து உங்களுக்கு உள்ளே வந்து பிளாஸ்டிக் சீட்ஸ்லாம் வெளுத்து போகாமல் இருக்கும். அண்ட் ஹீட்டை வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஏசி வந்து உங்களுக்கு வந்து நல்ல கூலிங்காக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. அண்ட் க்ரோம் ஐட்டம்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக அந்த வெஹிக்கிளில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ லோவர் விண்டோ க்ரோம்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் நம்ம. ரெயின் வைசருக்கான க்ரோம்ஸு, ஹேண்டில் க்ரோம்ஸு, உள்ள ஃபிங்கருக்கு உள்ளே வரக்கூடிய அந்த பவுல் க்ரோம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. அண்ட் டோரில் வரக்கூடிய பீடிங் க்ரோம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ க்ரோம்ஸ் பொறுத்த வரைக்கும் எம்ஜிஎஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா க்ரோம்ஸ்க்குமே 1 இயர் கம்ப்ளீட் வாரண்ட்டி. அண்ட் ஃப்ரண்ட்டில் ஹெட்லைட் லோகோலேருந்து கிரில்லேருந்து ஃபாக் லைட் க்ரோம்லேருந்து எல்லா கம்ப்ளீட் க்ரோம்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வெஹிக்கிளில் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ அண்ட் ரியரில் வந்து டைப் 4க்கான ஆக்சுவல் க்ரோம். ஸோ எண்ட் டு எண்ட் டைப் 4 க்ரோம் வித் ரிஃப்ளெக்டர். இப்போ நீங்கள் பார்க்குறது வெஹிக்கிளோட கம்ப்ளீட் சைட் வியூ. ஸோ இந்த வெஹிக்கிளில் வந்து உங்களுக்கு சைட் ஸ்டெப் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ சைட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எஸ்ஸில் வரக்கூடிய சைட் ஸ்டெப் நல்லாவே ஹெவியாக இருக்கும். ஸோ 3 பேர் ஏறி நின்னாலும் வந்து உங்களுக்கு பிரேக்கேஜ் அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. ஸோ இன்டீரியரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ளோரில் வந்து ஏதாவது உங்களுக்கு ரஸ்ட் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நம்ம ஃபுல் ஃப்ளோர் வந்து நம்ம ரெடி பண்ணிடுவோம். இந்த வெஹிக்கிளில் வைப்ரேஷன் அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம சவுண்ட் ப்ரூஃபிங் அண்ட் வைப்ரேஷன் கண்ட்ரோல் ஒர்க்ஸ் அண்ட் டேம்பிங் இதெல்லாமே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டேம்பிங் ஒர்க். இதோட கோரிலேட்டட் ஒர்க்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக டோர்ஸ் அண்ட் கீழே ஃப்ளோருக்கு எல்லாமே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து எப்படி வெளியில் வந்து உங்களுக்கு வண்டி வந்து ஃபேபுலஸாக இருக்கும், உள்ளே வந்து ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஒரு புது வண்டியோட உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் வந்து ஃபினிஷிங் வந்து உள்ள இன்டீரியர் வந்து இன்னமும் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உள்ளே கம்ப்ளீட்டாக வந்து டேம்பிங் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து உள்ள ஒரு துளி நாய்ஸ் இல்லாமல் ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வெஹிக்கிள் அடுத்தது ஆடியோஸ் அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் பிராண்ட் ஸ்பீக்கர்ஸ் ஃபோக்கல் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ ஃபோக்கல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து காம்பனன்ட் ஸ்பீக்கர்ஸ் 2 பேர் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் காம்பனன்ட் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஏஆர் ரகுமான் சாங்கோ இல்லை இளையராஜா சாங்ஸோ நீங்கள் எது கேட்டிங்கனாலுமே உங்களுக்கு வந்து அந்த சாங்ஸோட சவுண்ட் குவாலிட்டி வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் ஹெட்ஏக் வரது அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூஸுமே இருக்காது. அடுத்தது இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளோருக்கு வந்து சிங்கிள் பீஸ் பிளாக் கலர் லெதர் மேட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மேட் வந்து 8 வருஷம் லைஃப் வரக்கூடியது. தண்ணி இந்த மாதிரி எது கொட்டினாலும் அண்டர் பாடிக்கு உங்களுக்கு போகாது. ஸோ அண்ட் நாளடைவில் உங்களுக்கு பிஞ்சு வரது அந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே அதில் இருக்காது.
ஸோ ஒன்ஸ் வந்து மேட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் கம்ப்ளீட் பிளாஸ்டிக்ஸ் வந்து இந்த வெஹிக்கிளில் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ டேஷ்போர்டோட டாப் பீஸ் வந்து டைப் 4ல் வர மாதிரி பிளாக் கலரும் அண்ட் மற்ற பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே பீச் கலரில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் உங்களுக்கு கம்ப்ளீட் வெஹிக்கிளோட இன்டீரியர் வியூ அண்ட் இட்ஸ் ஃபேபுலஸாக வந்து இந்த வெஹிக்கிள் ஃபினிஷ் ஆயிருக்கு. அண்ட் சைட் டோர் பேட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விட்ச் பேனல்ஸ்க்கு வந்து நம்ம டேன் கலர் சீட் கவருக்கு மேட்சிங்காக கொடுத்துருக்கோம். அண்ட் டோர் பேட்ஸில் வரக்கூடிய அந்த ஒரு ஃபோம் ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூஸ்வலாக கஸ்டமைஸ்டு ஸ்டிச் கொடுத்து பேடிங் ஒர்க்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம் டோர் பேட்ஸ்க்கு. அண்ட் ஃப்ரண்ட் டேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா எல்இடிஸ் நம்ம டச் ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் ஸ்டேரிங்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்டேரிங் ரேப் வந்து உங்களுக்கு நீட்டாக அப்கிரேட் பண்ணியிருக்கோம். சீட் கவர்ஸ் பொறுத்த வரைக்கும் MGS ஆட்டோமோட்டிவில் வந்து ஒரு கம்ஃபர்டபுள் குஷனிங் இருக்க மாதிரியான சீட்ஸ் தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ ஆர்டிஃபிஷியல் லெதர் வந்து இந்த வெஹிக்கிளில் வந்து சீட் கவர்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி உங்களுக்கு நல்லா எலகெண்ட்டாக 3 ரோக்குமே வந்து கஸ்டமர் உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியான சீட் கவர்ஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுவோம். ஸோ சீட் கவர் மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மக்கிட்ட 8 வேரியன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த மெட்டீரியலோட குஷனிங் வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். பை டிஃபால்ட் ஒரு இன்னோவா நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா 10 to 15 வருஷம் இருக்கும் பழைய சீட்ஸ் அண்ட் ஃபோம்ஸ். ஸோ இந்த ஃபோம் எல்லாமே நம்ம ரீஒர்க் பண்ணி 1 inch ஃபோம் ஒர்க் நம்ம கொடுத்து உங்களுக்கு அதுக்கு மேலே நம்ம சீட்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கனாலும் அவங்க ஷூ அந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ் போட்டு ஏறினாலுமே வந்து உங்களுக்கு ஈஸிலி க்ளீனபிள் ஐட்டம்ஸ். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேரிங் ரேப் பொறுத்த வரைக்கும் MGSல வந்து ஜென்யூன் லெதர் ஸ்டேரிங் வந்து நம்ம கொடுத்துருவோம் நம்ம. ஸோ ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜென்யூன் லெதர் போகிறதுக்கான மெயின் ரீசன் வந்து உங்களுக்கு வந்து ஸ்வெட்டு வந்து எதுவுமே ஆகாது ரொம்ப நேரம் கை பிடிச்சி நீங்கள் வண்டி ஓட்டினீங்கன்னா. ஸோ கை பிடிக்கிற இடத்துல ஹோல்ஸும் பெர்ஃபரேட்டட்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ ஸ்வெட்டு வராமல் இருக்கிறதுக்கு அண்ட் டாப் அண்ட் பாட்டமில் வந்து உங்களுக்கு வந்து சாலிட்ஸ் மாதிரி வரும். ஸோ ஸ்டிச்சிங்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம் இந்த அளவுக்கு ஃபைனர் த்ரெட் ஸ்டிச்சிங்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. அண்ட் நெக்ஸ்ட் கீழே வந்து உங்களுக்கு ஃப்ளோருக்கு எல்லாமே வந்து 70 மேட்ச் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கஸ்டமர் டார்க் கலர் கேட்டிருந்தனால ப்ரௌன் கலர் ஃப்ளோர் மேட்ஸும் அண்ட் ஆன் டாப் ஆஃப் தட் வந்து உங்களுக்கு காயரில் வரக்கூடிய நூடுல் மேட் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம 3 ரோக்குமே வந்து நீட்டாக வந்து எலகெண்ட்டாக அப்கிரேட் பண்ணியிருந்தோம். அண்ட் ஏசி வென்ஸ் வந்து உங்களுதில் ஏதாவது பிரேக் இருக்குது இல்லை ஒரு வெண்ட் நாப் ஏதாவது உடஞ்சிருக்கு அப்படின்னாலும் MGSல அவைலபிள் இருக்குது, நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேம் ஃபார் ரூஃப் ஏசிஸ் ஆல்சோ. அண்ட் இந்த வெஹிக்கிளில் 9 inch டச் ஸ்க்ரீன்ஸ் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன், ஸோ நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார், யூடியூப் இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு ஆப்ஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் இது ஐஃபோன் அண்ட் ஆண்ட்ராய்டு 2 ஃபோனுமே உங்களுக்கு இதில் கனெக்டிவிட்டி வந்து உங்களுக்கு வந்துடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிளில் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ ரிவர்ஸ் கேமரா பின்னாடி உங்களுக்கு அந்த ரிவர்ஸ் கீர் போகும்போது லைட் எரியும் அண்ட் நைட்டு நீங்கள் ட்ரைவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வெஹிக்கிளில் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் எடுக்கிறதுக்கு கேமராஸ் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணும்போது ரியர் பம்பர்ஸ் வந்து அடிபடுறது ப்ரிவெண்ட் ஆகும் ரிவர்ஸ் எடுக்கும்போது. ஒன்ஸ் MGSல வந்து நீங்கள் எந்த ஒரு வெஹிக்கிள் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் நம்ம டெஸ்ட் ட்ரைவ் வந்து எடுத்துகிட்டு போவோம். ஸோ 140 வந்து ஹைவேல வந்து நம்ம டெஸ்ட் ட்ரைவ் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி டெஸ்ட் ட்ரைவ் எடுக்கும்போது இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாத்தையுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். அண்ட் வைப்ரேஷன் ரிலேட்டட் அண்ட் சவுண்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸ் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணி தருவோம். ஸோ இது எங்களோட பெஞ்ச்மார்க் குவாலிட்டி ஒர்க்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஒர்க்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் வந்து பர்ஃபெக்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுப்போம். ஸோ குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து ரொம்பவே சீரியஸான ஒரு விஷயமாக வந்து MGSல எடுத்துப்போம். ஸோ மல்டிபிள் ரவுண்ட் ஆஃப் டெஸ்டிங் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் கிளைண்ட்டுக்கு வந்து வெஹிக்கிள் வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். டிரைவர் சைடில் மட்டும் கிடையாதுங்க, மிடில் ரோ, தேர்ட் ரோ எல்லா இடத்துலையும் ஏதாவது நாய்ஸஸ் இருக்கா அப்படின்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் வெஹிக்கிள் வந்து நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். வியூவர்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த மாதிரி உங்ககிட்ட வந்து ஒரு புது கார் இல்லை வந்து நீங்கள் ஒரு பழைய கார் எடுத்திருக்கீங்க, அதுக்கான கஸ்டமைசேஷன் ஆர் மாடிஃபிகேஷன் இல்லை வந்து ஆக்சசரிஸ் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக MGS ஆட்டோமோட்டிவ் கொண்டு வாங்க. உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ளீட்டாக நம்ம ஒர்க் பண்ணி தரோம். மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வெஹிக்கிள் இருந்தாலும் நம்ம கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணலாம். இந்த ஒர்க்ஸ் எல்லாமே எல்லா வெஹிக்கிளுக்குமே அப்ளிகபிள். ஸோ உங்ககிட்ட இருக்க வெஹிக்கிளில் வந்து என்னென்ன ஒர்க்ஸ் பண்ணணுமோ உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணி தரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் போடணும், உங்களுக்கு இந்த ஒரு டாபிக் பற்றி நல்லா இன்டெப்த்தாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து நாங்கள் வீடியோவாக வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஹேவ் அ கிரேட் டே.